சேனலில் வந்து ஃபுட் ரிவ்யூ வீடியோ நம்ம எடுக்க போகிறோம். அண்ட் ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம், இன்னைக்கு இன்னொருத்தர் வந்து என் கூட வந்து ரிவ்யூ பண்ண வர போகிறாரு. அது வேறு யாரும் இல்லை, என் தம்பி தான் பின்னாடி உட்காந்துருக்கான். ஸோ இன்றைக்கி நம்ம டி நகர் உள்ளே என்ட்ரு ஆயாச்சு. என்ட்ரு ஆனோடனே ஜாம் பசார் லஸ்ஸி ஷாப்புன்னு இங்கே ஒரு லஸ்ஸி ஷாப் இருந்தது. பேரே புதுசாக இருந்தது. ப்ளஸ் சின்ஸ் 1963லாம் அவங்க போட்டிருக்காங்க. ரொம்ப பூர்வீகமான கடை போல். ஸோ இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் லஸ்ஸிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் நம்ம ரிவ்யூன்னு சொல்லிட்டு நான் லஸ்ஸி ஷாப் வந்திருக்கேன். இந்த லஸ்ஸி ஷாப் எங்கே இருக்குன்னா இங்கே சரவணா ஸ்டோர்ஸ் தி லெஜெண்ட் அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்குது. ஸோ வாங்க மெனு என்னென்ன இருக்குது என்ன ஏதுன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சொல்லுங்கண்ணா, இந்த கடை எப்போ ஆரம்பிச்சது? அதான் 1963 ஆரம்பிச்ச கடை இப்போ ஜாம் பஜார். ஆமாம், ஜாம் பஜார் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்ச கடை இப்போ வரைக்கும் இருக்கு. இப்போ இருக்கு இப்போ வரைக்கும் இருக்கு. எத்தனை பிரான்ச்? 3 பிரான்ச் பக்கம். 4 பிரான்ச். 4 பிரான்ச் பக்கம் இங்கே இருக்கு. ஐசோஸ் ஒன்று, சிஎன்கி ரோடு ஒன்று, டி நகர் ஒன்று. டி நகர். ஆமாம். இன்னொன்று ஜாம் பஜார். ஜாம் பஜார் தான் மெயின். லஸ்ஸி, ரோஸ் மில்க்கு, பாதாம் மில்க்கு, பிஸ்தா மில்க்கு, நாவப்பழ சர்பத்து, சாக்லேட்டு, மசாலா பால், அதான் ஸ்பெஷல். என்ன இந்த கடைக்குன்னு ஒரு ஸ்பெஷல் இருக்கும்ல? லஸ்ஸி தான் ஸ்பெஷல். லஸ்ஸிலேயே இப்போ ஃபேவரட்னு ஒன்று இருக்குமே. இப்போ லஸ்ஸிலேயே நிறையா இருக்குது. மில்க் ஐட்டம். மில்க் கேக். ஆமாம், கடாய் பால், மசாலா பால். ஆமாம். நம்ம ஜாம் பஜார் லஸ்ஸி ஷாப்பில் வந்து நான் லஸ்ஸி வாங்கியிருக்கேன். நான் வந்து நாவப்பழ சர்பத் வாங்கியிருக்கேன். நிறைய வாட்டி இது கேள்விப்பட்டிருக்கேன். இது வரைக்கும் நான் அதை ட்ரை பண்ணதே கிடையாது. சரி இங்கே ட்ரை பண்ணலாம், பார்க்கவே கொஞ்சம் அப்பீலிங்காக இருந்ததுனால ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கோம். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஓகே. சியர்ஸ். சியர்ஸ். தயிர் ஃப்ளேவர்ஸ் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. மேலே அந்த சுகர் சீரியஸாக செம்மையாக இருக்குது. முன்னாடி நான் ட்ரை பண்ணியிருக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. அந்த எசன்ஸ் மாதிரியே தெரியல. ஆர்டிஃபிஷியலாக எதுவுமே இல்லை. நேச்சுரலாக நம்ம நாவப்பழத்தில் செஞ்ச மாதிரியே இருக்குது. சூப்பராக இருக்குது. நோ கமெண்ட்ஸ். ஆசம். நாவப்பழ ரசம் செம்ம டேஸ்டியாக இருக்குது. இதில் வந்து நாவப்பழ எசன்ஸ் அண்ட் பால் மட்டும் இல்லாமல் பாதாம் பீஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஊற வச்சு வந்து சேர்த்துருக்காங்க. அது ரொம்ப மேலே அந்த இது கூட சாப்பிடும்போது ரொம்ப எம்மியாக இருக்குது. இந்த வெயிலுக்கு சின்ன செம்மையாக இருக்குது. இந்த ஷாப் ஆரம்பித்து ஒரு 3 வீக்ஸ் தான் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்குது எல்லா இந்த ஐட்டமுமே. பட் அவங்களும் வந்து ரொம்ப நீட்டாக சர்வ் பண்ணுறாங்க. உட்காரத்துக்கு ஏற்ற மாதிரி உள்ள ஒரு சின்ன சிட்டிங் ஆம்பியன்ஸும் அவங்க செட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் டி நகர் வந்தால் கண்டிப்பாக இந்த கடைக்கு வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குது. ஸோ இந்த தான் வந்து எங்களுக்கு நாவப்பழ சர்பத் அண்ட் லஸ்ஸிலாம் போட்டு கொடுத்தாரு. சொல்லுங்க, நீங்கள் இந்த பால்லாம் எந்த கடையில் வாங்குறீங்க? இல்லை பேக்கெட் பால் யூஸ் பண்ணுறீங்களா? ஒரிஜினல் பால் ஊத்துக்கொட்டையில் இருந்தா டெய்லி ரிசீவ் பண்ணிட்டு டெய்லி அங்கே ட்ரெயினில் வர ட்ரெயின்லேருந்து அங்கே மினி ஆட்டோவில் சேர் ஆட்டோவில் போட்டு. அப்படிங்களா? எந்த பேக்கெட் பாலும் பேக்கெட் பால் தயிரும் அந்த பால் நீங்களே ரெடி பண்ணுறீங்களா? நாங்களே காய்ச்சி பால் காய்ச்சி ரெடி பண்ணி வர ஊற்றி நாங்களே ரெடி. பேக்கெட்லாம் எதுவும் வாங்குறது கிடையாது. ஆர்டிஃபிஷியல் இந்த எசன்ஸ்லாம் மட்டும் நீங்கள் கடையில் ஆமாம். இல்லை அதுவும் நாங்களே ரெடி பண்ணுறோம். நீங்களே ரெடி பண்ணுறோம்? எல்லாமே நாங்களே ரெடி பண்ணுறோம். வெளியில் வாங்கி எல்லாமே வீட்லேயே நீங்கள் செய்து. ஆமாம், எல்லாமே கடையிலே நம்ம இங்கேயே ரெடி பண்ணுறோம். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப வீட்லேயே செய்கிறதுனால நமக்கே தெரியும். எல்லாம் கடையில் வாங்கி ஆர்டிஃபிஷியலாக சாப்பிட ஆரம்பிச்ச நம்ம இந்த மாதிரி வீட்டில் செய்கிற எசன்ஸ் முதல் கொண்டு வச்சு அவங்க சர்பத்லாம் செய்கிறாங்க. டேஸ்ட் நானே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், செம்ம டேஸ்டியாக இருக்குது. ஸோ நீங்களும் இன்னொரு வாட்டி டி நகர் வரும்போது கண்டிப்பாக இந்த கடை நான் ஆல்ரெடி எங்கே இருக்குன்னு சொன்னேன். சரவணா ஸ்டோர்ஸ் தி லெஜெண்ட் ஆப்போசிட்டில் இருக்குது. கண்டிப்பாக இதை வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.
சாப்பிட போகிறேன். என் தம்பிக்கு தான் ஃபஸ்ட் டைம் வச்சு. தியாட்டிக்கில லெஃப்டில் ஒரு சின்ன தள்ளுவண்டி கிடப்பாங்க. இங்கே வந்து தேங்காய் பூ, மாங்காய், குட்டி குட்டி சமோசா இது எல்லாமே இவங்க வச்சுருக்காங்க. லாக்டவுனில் ஸ்ட்ரீட் ஃபுட்டை பார்த்து எனக்கு பல வருஷமானதுனால இதெல்லாம் பார்க்கணுன்னு ஆவலாக இருக்குது. ஸோ நான் இங்கே இருக்கிறது எல்லாமே ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். ஏய் எனக்கும் சமோசா சொன்னா வந்து நான் தேங்காய் பூ, சமோசா, மாங்காய் வாங்கியிருக்கேன். ஃபஸ்ட்டு தேங்காய் பூ என் வாழ்க்கையிலே ஃபஸ்ட் டைம் தேங்காய் பூ சாப்பிட்றேன். நைஸ் டேஸ்ட். நீ எனக்கு ஸ்பான்ச், இந்த ஸ்பான்ச் இருக்கும்ல அந்த ஃப்ளேவர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த தேங்காய் தண்ணி இந்த ஸ்பான்ச்சில் ஊறி இருக்க மாதிரி இருக்குது. நானும் தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். இது வரைக்கும் நானும் வந்து தேங்காய் பூலாம் வந்து சாப்பிட்டது கிடையாது. நல்லாயிருக்கு. ரொம்ப ஹெல்த்தின்னு சொன்னாங்க. சூப்பராக இருக்குது. கொஞ்சம் ஃப்ரெண்டில் நடந்து வந்தால் இங்கே ஒரு பானிபூரி ஷாப் இருந்தது. ரொம்ப நாள் ஆச்சு பானிபூரி சாப்பிட்டு. ஸோ எனக்கு சாப்பிடும் போல இருந்தது. 20 ரூபாய் தான் ஒரு பிளேட்டு, 6 பீசஸ் தராங்க. ஸோ ட்ரை பண்ணலாம். நீங்கள் வந்துருக்கோங்க. எனக்கு கொடுறா நல்லா எனக்கு பிடிச்சிருக்கு. உள்ளே இருக்க ஸ்டஃபிங்ஸ் ரொம்ப நாள் ஆச்சு. சீரியஸாக நல்லாயிருக்கு. சூப்பராக இருக்குது. 20 ரூபாய்க்கு வருது. இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பானிபூரி எனக்கு வந்து உள்ள போய் நான் விட்டால் இங்கேயே நின்றுவேன். இன்னைக்கு கடையே காலி பண்ணாமல் போக மாட்டேன். ஃபஸ்ட்டு நான் அடுத்தடுத்த கடையில் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுறதுனால வேறு வழியே இல்லாமல் மனசு கல்லாச்சு. நான் இப்போ அடுத்த கடைக்கு போகிறேன். டிநகருக்கு வந்தால் மிஸ் பண்ணாத ரெண்டு சாப்பாட்டு விஷயத்தில் வந்து இந்த பாதாம் மில்க் ஒன்று எனக்கு ரொம்ப பிடிக்கும். டிக்கா, கேஷ்யூ நட்லாம் நிறைய இருக்கும் அதில். என் ஃப்ரெண்ட்ஸோடலாம் வந்தால் இந்த கேஷ்யூ நட்ஸ்க்காகவே நாங்கள் அவ்வளோ அடிச்சுக்குவோம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இந்த ரயில்வே ஸ்டேஷன் ரோட், ரங்கநாதன் ஸ்ட்ரீட், அங்கே வந்து பாதாம் மில்க்னாலே முக்கால்வாசி கடைகளில் வந்து இதுதான் வச்சுருப்பாங்க. இந்த பூனம் பாதாம் மில்க் தான் வச்சுருப்பாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் டிநகர் வந்தீங்கன்னா தயவுசெய்து இதை ட்ரை பண்ணுங்கள். நான் இது வரைக்கும் குடிச்சதுலேயே ரொம்ப ஃபேவரட்டான பாதாம் மில்க்னா அது. என்னென்ன போட்டிருக்கீங்க? இதில் வந்து உங்களுக்கு பால், பாதாம் பிசின், நன்னாரி சர்பத், ஐஸ்கிரீம். ஸ்பெஷல் வந்து ஜிகர்தண்டா ஐஸ்கிரீம், பாசந்தி மட்டும் ஆட் பண்ணுங்க. நீங்க எவ்வளவு நாளா இங்க இருக்கீங்க? 4 வருஷமா. 4 வருஷமா இதே கடை தான். இது மதுரையில இருந்து நீங்க மதுரையில் ப்ரிப்பேர் பண்ணி இங்கே வரும். அப்படிங்களா? நீங்க மதுரைக்காரங்களா இல்ல? ஆமாம். ஓகே தேங்க்ஸ். அப்புறம் மதுரை ஃபேமஸ் ஜிகர்தண்டா வந்திருக்கோம். ஜிகர்தண்டா பார்க்க செம்மையாக இருக்குது. அதுதான் எங்கள் அக்கா சொல்லிட்டான்.
ஆமாம், எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் நிறைய வாட்டி டேஸ்ட் பண்ணியிருக்கேன். என் தம்பி அவங்க வந்து ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறதுனால அவனுக்கு வந்து நார்மல் கொடுத்துட்டு நான் ஸ்பெஷல் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸ்பெஷல் ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இல்லை. நார்மலில் வந்து பாசந்தி சேர்க்க மாட்டாங்க, ஸ்பெஷலில் பாசந்தி சேர்ப்பாங்க. நார்மலாக ரோட் சைட்லன்னா இந்த நன்னாரி ஜிகிர்தண்டா, சாக்லேட் ஜிகிர்தண்டானா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆக்சுவல் மதுரை ஜிகிர்தண்டானா அது இதுதான். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நிறைய பால் அண்ட் பாதாம் பிசின் ஆட் பண்ணியிருப்பாங்க. அந்த ஐஸ்கிரீமே வந்து நார்மல் இந்த வனிலா ஐஸ்கிரீம்லாம் ஆட் பண்ண மாட்டாங்க. அந்த ஐஸ்கிரீமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் நிறைய வாட்டி சாப்பிட்ருக்கேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த கடை வந்து எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னா ரயில்வே ஸ்டேஷன் ஸ்டெப்ஸ்லேருந்து கீழே இறங்கி வந்தோடனே ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பில் போர்ட் போட்டிருக்காங்க மதுரை ஜிகிர்தண்டான்னு சொல்லிட்டு. நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், வீடியோலையும் இருக்குது. மதுரை ஃபேமஸ் ஜிகிர்தண்டாவா. ஸோ சீரியஸாக நல்லா இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கடைக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இங்கே நல்லாவும் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி உள்ள சிட்டிங் ஏரியாவும் சூப்பராக இருக்குது. சீரியஸாக சொல்லணும்னா இந்த லேம்ப் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இப்போது ஃபைனலாக நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி முடிச்சாச்சு. உங்களுக்கு மதுரை ஜிகிர்தண்டான்னு வந்து நிறைய இடத்துல வந்து வித்துட்ருப்பாங்க. பட் ஸ்டில் ஒரிஜினல் ஜிகிர்தண்டா டேஸ்ட் வந்து உங்களுக்கு வேணும்னா மதுரை ஃபேமஸ் ஜிகிர்தண்டான்றத இவங்களோட கடை தான் அது. அங்கே தான் வந்துட்டு உங்களுக்கு ஒரிஜினல் மதுரை ஸ்டைல் ஜிகிர்தண்டா வந்து கிடைக்கும். ஸோ உங்களுக்கு அது ஒரிஜினல் டேஸ்ட் பண்ணணும்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த கடைக்கு தான் வரணும். அது மட்டும் இல்லாமல் இவங்க 4 கடை எக்ஸ்ட்ராவாக வச்சுருக்காங்க. பிரான்ச்சஸ் இருக்குது இவங்களுக்கு. குடுவாஞ்சேரி ஓஎம்ஆர் ஃபுட் ஸ்ட்ரீட்டில் ஒரு ஷாப் வச்சுருக்காங்க. ப்ளஸ் நாவலூர் ஓஎம்ஆர் ஃபுட் ஸ்ட்ரீட்டில் ஒரு பிரான்ச் இருக்குது. ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் இப்போ நான் இருக்கிற கடை இது ஒன்று. இது இல்லாமல் மோத்திலால் ஸ்ட்ரீட்டுன்னு ஒரு கடை, ஒரு ஸ்ட்ரீட்லேயும் வந்து இவங்க ஒரு ஷாப் வச்சுருக்காங்க. நீங்கள் இந்த 4 பிரான்ச்லேயும் எங்கே வேணாலும் போய் ட்ரை பண்ணலாம். எல்லா இடத்துலையுமே ஒரே டேஸ்ட் தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. மதுரை ஃபேமஸ் ஜிகிர்தண்டாவில் இருக்கிறது 4 இதுதான் இருக்குது மெனு. என்னென்னா ஜிகிர்தண்டா, ஸ்பெஷல் ஜிகிர்தண்டா, கப்பைஸ் கோனைஸ், இது 4 தான் இருக்குது. அண்ட் அந்த கப்பைஸ் கோனைஸ்மே வந்து சாக்லேட், வெனிலா அந்த மாதிரி மற்ற ப்ராடக்ட்ஸ் வந்து அவங்க மிக்ஸ் பண்ணாமல் அவங்களோட அத்தென்டிசிட்டியை அவங்க மெயின்டைன் பண்ணுற மாதிரி ஜிகிர்தண்டாக்கு என்ன ஐஸ்கிரீம் யூஸ் பண்ணுறாங்களோ அந்த பாலில் ஒரு ஐஸ்கிரீம் மாதிரி செஞ்சு அவங்க யூஸ் பண்ணுறாங்க. அதை தான் வந்து எல்லாத்துக்குமே அவங்க யூஸ் பண்ணுறாங்க. எல்லா ஷாப்லேயுமே வந்து இதுதான் வந்து அவங்க வச்சுட்டு இருக்காங்க, மாற்றுறது கிடையாது. இந்த கடையோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்க யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸ், அதாவது இந்த பாலில் இருந்து சக்கரைலேருந்து எதுவுமே எசன்ஸ் இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்க நேச்சுரல் ப்ராடக்ட்ஸே இவங்க ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. இந்த காலத்தில் ஆர்டிஃபிஷியலான திங்ஸ் தான் நம்ம நிறைய சாப்பிட்டுட்டு வரோம். இந்த சுச்சுவேஷன்லையும் இவங்க நேச்சுரலாக எல்லா ப்ராடக்ட்ஸும் யூஸ் பண்ணுறது எனக்கு பர்சனலாக வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. அண்ட் இவங்க வந்து சேல்ஸ் மட்டும் இல்லாமல் நிறைய பார்ட்டி ஆர்டர்ஸும் எடுக்கிறாங்க. கார்டும் வந்து அவங்க எனக்கு கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு டிஸ்பிளேல காட்டுறேன். உங்களோட மேரேஜ் ஃபங்க்ஷன்லேயோ இல்லை வளகாப்பு ஃபங்க்ஷன்லையோ எதாவது டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி இவங்கக்கிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா பார்ட்டி ஆர்டர்ஸ் கண்டிப்பாக அவங்க எடுத்துக்கிறாங்க. சர்வீஸும் அவங்களே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் வந்து ட்ரை பண்ண மாதிரியும் இருக்கும். இதான் சேனலோட ஃபர்ஸ்ட் ஃபுட் ரிவ்யூ வீடியோ. எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து ட்ரை பண்ணியிருக்கோம். இதில் கண்டிப்பாக நிறைய நிறைக்குறைகள் இருக்கலாம். நீங்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்ச இடம் இருக்குது, இது இன்னும் பெட்டராக இருக்கும், இந்த இடத்துல நீங்கள் எங்களுக்கு வீடியோ பண்ணி போடுங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். டெஃபினட்டாக நாங்கள் ட்ரை பண்ணுறோம். ஸோ until then, டாடா, பாய்.